போலாமா தானே கேட்டேன். உட்காந்து கொஞ்ச நேரம். ஏன்டா விளையாடட்டுமாடா, ஏன்டா அடி பாடாப்படுத்துற? அடி வாங்கினுமே, அடி வாங்கி மேல இறக்கி விட்டாத. எங்கே மேல இறக்கி விட்டுருக்கீங்க? நான் கண்ணாடி வீட்டு அடிக்க போல. டேய் கண்ணாடி வீட்டுல எனிமிடா. டேய் பாவி. பிஸ்டல் தான் பாரு கேட்டலாம். போட்டான்டா என்ன? டேய் நான் கன் எடுக்கல, எனிமிடா. ஓடி வந்துட்டேன். ஐ அம் எஸ்கேப். ஆனா கன் எடுக்கணுமே. டேய் கன் இருந்தா கொடுங்கடா. கண்ணாடி. ஏய் எங்கடா அங்கிட்டு ஓடிச்சது? என்னடா போட்டாங்கடா. எங்கிட்ட? டேய் முடிச்சுட்டாங்கடா. நம்ம பக்கம் வரச்சுன்னா எங்க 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 எந்த வீட்டுல? பள்ளியோட இப்ப நிக்காத, மண்டையில போட போறான் பாரு. அங்கதான் இருக்கான், பாத்துட்டேன் அவனை. நான் எப்படி அடிக்கிறது அவனை? இரு லெவல் 3 ஹெல்மெட் டேமேஜ். ஹெட் ஷாட் அவனுக்கு. இது இன்னும் ஒரு டைம் வெட்டி பார்த்தானா அடி செம்ம அடி வாங்குவான். நீ பார்க்கவே மாட்டான். கார் 98 அப்படி ஒரு ஷாட் கொடுத்துருக்கீங்க. போமா ஏறி போமா. இரு மற்றவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. இன்னொருத்த வரான் பாரு. அடி அடிக்காதான் அடிக்கிற. இந்த அங்கே ஒருத்த கூச்சிக்கிட்டு இருக்கான் பாரு. எங்க தலையிலே வாங்கினாவன். ஏய் அவன் என்ன அடிச்சு விட்டான்டா. நான் கரெக்டாக அவனை பார்த்தா அவன் என்ன அடிச்சிட்டான்டா. ஹீல்வே ஏறான் பாடுறா. ஏய் யாராவது அடிங்கடா. ஏற்றாங்க எல்லாருமே ஏற்றானுங்க. ஈசா இப்ப நிக்காதடா, இந்த இது பின்னாடி கவர்றா. என்ன தம்பி பண்ற? டேய் ஒருத்த நாக்குடா. நான் ஒரு நாக்குடா. ஸ்ரீ முடிச்சுட்டு வா அவனை. அழுத்திப்படி. ஸ்ரீ ரிவ்யூ கொடுக்குறேன் அவனுக்கு, பாத்துக்க. ஏன்ட்ட கண்ணு இல்லை, நீ தான் பாத்துக்கணும். சரி M4 இருக்கு ஒரு M4 இருக்கு ஒரு. இரு என்ன டிபிடா ரீலோட்ரா பாத்துடா. நேடு எடுக்கிறானே. நேடு இங்கே தானே வந்து விழுந்துச்சு. அந்த தாண்டா இருக்கான்டா, ஒருத்தன் கீழே இருக்கான்டா. சரி 3 பேர்டா. அடிக்கிறேன்னா சொல்லு, ஏறா. ஒருத்தன் அடிச்சுட்டே இருக்கான், எங்க இருந்து அடிக்கிறான்னு தெரியல. ஒரு நாக்கு வா, கீழே இறங்கு. முடிச்சு. அவ்வளோதான். நீ வாட்டில் மண்டே காட்டி நிக்காத, அந்த வீட்டுக்கிட்ட இருக்கானுங்க. ஏய் வரானுங்கடா. இல்ல ஏன்டா சரி இக்னைட் பண்ண போறானுங்கடா அவனுங்க. இரு நிப்பானுங்க. ஜஸ்ட் மிஸ். போட அவனை விடா கில் எடுத்துரு முடிஞ்ச அளவுக்கு. இது வேறமா. சரி போயிடலாம் பேசாம. அடிக்கிறான்டா. இல்லடா 4x இருக்கு.
அடி விழுதா வேற லெவல்ரா. ஏற போறானுங்க போறானுங்க. போர்தான் இருக்கு வேணா வாங்கிக்கோ. வேறலாம் என்கிட்ட இல்ல. அங்க ஒருத்தன் நாக்கு வச்சிட்டு இருக்கான்டா. சி ஏறிலாம் பேசணும். இது அந்த காரை பஞ்சர் பண்ணு. புல்லட் வருது. கரெக்டா அந்த கேம்ப் உள்ள போயிட்டான்டா. வீல பஞ்சர் பண்ணி விட யாராவது. பண்ணிட்டேன். ஒன்ன பண்ணிட்டேன். சூப்பர். 2 அவ்வளோ கீழே போகாதடா. நாக்கான ஒன்றும் பண்ண முடியாதுடா. போடு. நாக்குடா ஒருத்தன். ஒரு நாக்குடா. சரி இல்லம்மா ஒரு நாக்கு அங்க. நான் அடிச்சு ரிவ்யூ கொடு தூக்கி விடுற அவனை. ஆள் ஸ்ப்ரெட் ஆகுறானுங்க அங்கங்க. ஸ்மோக் போடுறான் பாரு. இன்னொரு ஸ்குவாட் போடு. ஓடுறான் பாரு ஒருத்தன். அவனை ஓப்பன்ல ஓடுறான் பாரு. டேய் ஓப்பன் ஒருத்தன் வந்தான்டா. அவன் காணான்டா. அவன் போயிட்டான். அந்த வீட்டுக்கிட்டே போயிட்டான். அந்த தவி அதனால நான் அவன்கிட்ட அப்பதே கேட்டேன். எதுவும் சொல்லல. ஒருத்தர் இருக்கான்டா. அவங்க ஸ்குவாட்ல ஒருத்தன் எஸ் ஆயிட்டான்டா. எஸ் அவனை திருப்பி ஓடி வரான். போய் குத்திடலாமா? ரிட்டர்ன் வந்துட்டான். எங்க வர்றான்? ஏடபிள்யூ எடுத்து வந்துருப்பானா தலைவன். எடுத்துன்னு வந்துருப்பான். எனக்கு உனக்கா? இது கார் எடுக்கிறான் ப்ரோ ஒருத்தன். இங்கிட்டு வா. ஸ்மோக் இருந்தா போட்டுடா. ஸ்மோக் இருந்தா போடுறா. டேய் ரிட்ஜ் தான்டா. ஹீல் பண்ணு. ரிட்ஜ் தான்டா. இல்ல அடி வருது பாரு. வராதுடா. வந்துச்சு. சொன்னேன்ல ஸ்மோக் போட்டேன்டா. அது வரலடா. ஸ்மோக் போட்டேன்டா. தூக்கிடு ஃபர்ஸ்ட். அடி வாங்கிட போறேன்டா. ஹீல் பண்ணு. டக்குன்னு ஜோனுக்கு போ. இரு பேண்டேஜ் டிராப் பண்ண. ஒன்றரை கல்ல டக்குன்னு நீ கார்ல ஏறு. ஹீலிங்ஸ் இருந்தா கார்ல கொடுத்துட்டு வா. ஏன்ட்ட இல்லை. சரி இருந்தா இந்த பெயின் கில்லர் மட்டும் போடு. 2 பெயின் கில்லர். வா காருக்கு வா. இந்த நீ ஓட்டு. 2 நாக்கு 2 வேஸ்டா போச்சு. நான் ஒரு நாக்கு வச்சேன். 2 நாக்கு வச்சான்.
ஏய் எவனோ ஃபிளார் அடிக்கிறான் அந்த வீட்ல. அந்த வீட்ல அடிச்சான்னு நினைக்கிறேன். ஓப்பன் தோடி வரா மாதிரி எங்கராஜ் அவன் கொடுக்குறீங்க. ஏய் போடு போடு. ஏய் ஸ்குவாடு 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 வளர்த்து நம்பரு. என்லாம் ஹீலிங்ஸ் இல்லை. சரி ஒரு புல்லட் போட்டாலும் சரி இங்கிட்டுறா இங்கிட்டுறா இங்கிட்டுறா. சார் ஹீலிங்ஸ் ஒன்றுமே இல்லைடா. போடவே இல்லை முடிச்சாண்டா. போடா போய் அடிடா முத அங்க. அந்த ஒருத்த ஸ்னேக் அங்க பாரு. போடு போடு அவனை போடு அவனை போடு. விடா விடாத நீ வாய முடு. ஒன்னே இல்ல சரி 2 போடு கில்லுடா. போடு அவனை. இன்னும் ஒருத்தர் இருக்கான். அவன் தான் ஸ்மோக் போறான் பாரு. அவன் தான் ஸ்மோக் போறான் பாத்துக்கோ. ஆமா வர கம்மியா இருக்கு. அந்த அந்த பாம்புடா. காரணம் வெடிக்கல காரணம் வெடிக்கல. ஹீல் ஹீல் பண்ணடா. ஹீல் பண்ணு ஃபர்ஸ்ட். ஹீலிங்ஸ் ஒண்ணு இல்லடா. ஐல ரொட்டேட் பண்ணு. எங்க இருக்கான்னு பார்க்கலாம். 36 தான் இருக்கு புல்லட் வேற. டேய் வந்துட்டான்டா. தெரியலடா தம்பி எனக்கு. இரு நான் அவனை ஸ்பெக்டேட் பண்ணி பார்க்கறேன். ஸ்மோக் இருந்தா அவனுக்கு 2 அள்ளி போட்டு விடு. ரிவ்யூ கொடுக்க ஓடாத. போடுறா நீ போடுறா. இங்கிட்டு பாடுறா முத. அண்ணா அங்க பாடுறா. வாடா வாடா ஓட ஓடி வாடா. ரிஜ்ஜி கீழே இருக்கண்டா. இங்க வாடா டக்குனு வாடா ஓடி வாடா. குச்சு வா. ஓடு கை ஃபர்ஸ்ட் எய்ட் தான் வச்சிருந்தீனா போடுறா தம்பி. ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தா போடுறாடி. ஸ்ரீதர் அது ஏதோ உன்னை கவர் பண்ண மாதிரி ஏதோ காட்டுதுடா. ஷீல்ட் ஆட்ட தெரியல. ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தா போடுறா. ஓகே போ. படுத்து ஸ்னேக் வரான். ஃபுட் பிரிண்ட் காட்டுது. சி ஃபுட் பிரிண்ட் கேக்குது. ஆனா என்கிட்ட வேற 30 புல்லட் தான்டா இருக்கு. என்ன புல்லட்ல வேணும்? 5mm. இங்க வாங்கடா. இன்னும் 50 தரணும். டக்கன் போடு. ஜோனுக்கு வேற போகணும். அவன் ஒரே ஒருத்தன் தான்டா இருக்கிறான். இந்த இருக்கான்டா. சூப்பரா வேற லெவல்டா. ரொம்ப நேரம் ஆட்டம் காமிச்சிட்டான். என்ன பின்னாடி இருந்த வீட்டுல ஒருத்தர் அடிச்சிட்டான். அந்த நாய் அடிக்காம இருந்தா கூட. இங்க இருக்கான். இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாரு. ரைட் சைடுல அதை எடுத்துக்கோ. ரைட் சைடுல ஒரு பாக்ஸ் இருந்துச்சு பாக்கலையா? சோனு கூட தம்பி பாக்குற கண்ணாட பேசு. நீ ஜோனுக்கு வாடா. ஜோன் ஆரம்பிச்சிச்சு. ஜோன் அவுட் ஆஃப் ஜோன்ல தான் இருக்க. முதல்ல உள்ள வா. அந்த நம்பர் போடா. போடா. நீ அங்க நிக்காரா தம்பி. நீ ஸ்னேக் ஆனா மட்டும் ரிட்ஜை கவர் பண்ணிக்கிறா. இல்லாட்டி அந்த மரத்தை கவர் பண்றா. பக்கத்துல நிக்காரா தம்பி. கொஞ்சம் தூரம் மனசுக்குள்ள
இன்னும் 3 பேர் இருக்காங்க. ஸ்ரீ ரைட் காட்டு ரைட் அந்த அங்க அந்த அந்த மரத்து அந்த ஸ்ட்ரைட்டா செகண்ட் மரம் உனக்கு இருக்கா ஸ்ட்ரைட்டா செகண்ட் மரம் இதுவா இருக்குடா அவன்கிட்ட ஸ்ரீ இது அங்கதான் இருக்க மாதிரியே அங்கதான் பொறுத்த தெரியலடா. வந்தான் இங்க ரைட் சைடு லைட்டா ரைட்டு ஸ்னேக்டா பாம்புடாண்டா அங்கதான் பாம்புடாண்டா காரை தூக்கி யூஸ் பண்ணா பாம்பு போடு அவனை போடு லெஃப்டா இல்ல அங்கே இருக்கான் ஒருத்தன். இல்லடா லெஃப்ட்ல ஒருத்தர் இருக்கான்டா இப்பதான்டா அவன் தானே அவன் அடிச்சான்டா லெஃப்ட்ல இருக்கவன் அடிச்சான்டா ஏறி போலாம் ஸ்ரீ நாக்கு தான் அவன் ரிவ்யூ தான் கொடுப்பான் போடு சூப்பர் முடிஞ்சு அவன் அங்க இல்லையடா. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான் இல்ல இன்னொருத்தர் இருக்கான் எங்க இருக்கான்னு தெரியல இப்படி ஏறாத ரைஸா ஓப்பன்ல ஒன்னு அடிக்கலாம் அவனை இருந்த சீரியல் இருக்கான் பாரு போடு அவனை போடு அவன் பாட்டுல பின்னாடி முன்னாடி பார்த்து படுத்து கிடக்கான்டா பைத்தியம்